வணக்கம் ugtrb BT assistant and secondary grade teachers examination காண்டி prepare பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு quantum mechanics unit 6ல பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா compton effect and wave nature of the electron. இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த compton effectல இருந்து சில கான்செப்ட வந்து PGTRB எக்ஸாமினேஷன்லயும் கேட்டிருக்காங்க. நம்ம பாலிடெக்னிக் எக்ஸாமினேஷன்லயும் கேட்டிருக்காங்க ரைட்டா. சோ அதனால வந்து இத வந்து டீப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. சிம்பிள் கான்செப்ட் தான் 2 or 3 லைன்ஸ்லயே முடிஞ்சக்கூடிய ஒண்ணு ரைட்டா. சரி, நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்க என்ன பண்ணணும், மறக்காம அந்த லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா இருந்தீங்கன்னா அதுல பெல் ஐக்கான்லாம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. மறக்காம நம்ம டெலிகிராம் சேனல் குரூப்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பிடிஎஃப்ஸ் நம்ம சென்ட் பண்ணிருக்கோம், இன்னும் நம்ம சென்ட் பண்ணுவோம். அதனால மறக்காம டெலிகிராம் குரூப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எப்படி ஜாயின் பண்றதுக்கு அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுங்க. ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிக்கோங்க ரைட்டா. சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க compton effect என்ன அப்படிங்கறது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் ரைட்டா. ஒரு மெட்டீரியல், அதாவது எலக்ட்ரான், இங்க வந்து ஒரு சின்ன பார்ட்டிகிள் மாதிரி இருக்கு பாத்தீங்க. இந்த பார்ட்டிகிள் வேற ஒண்ணுமே கிடையாது, தட்ஸ் an electron. அப்ப இங்க வந்து இந்த ஆக்சுவலா வந்து எலக்ட்ரான் மட்டும் தனியா நம்ம வைக்க முடியாது. அப்ப நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா கார்பன் சைஸ், அதாவது லோ அட்டாமிக் நம்பர், அதாவது கார்பன் அப்படிங்கிற கார்பன் அல்லது கிராஃபைட் மாதிரி ஒரு மெட்டீரியல் வச்சுக்கிறோம். அதில் வந்து எக்ஸ்ரேஸ் போட்டானை வந்து நம்ம வந்து இன்சிடென்ட் பண்ண வைக்கிறோம், அது மேலே வந்து மோத வைக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேட்டர் ஆகக்கூடிய பார்ட்டிகல் வந்து எக்ஸ்ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட் எக்ஸ்ரேவும், நெக்ஸ்ட் வந்து அடிஷனலாக ஒரு வேவ்ல இருக்கக்கூடிய ஒரு வேவ் போட்டான், அது ஹெச்நியூ அப்படிங்கிற HNu0 அப்படிங்கிற ஒரு அனதர் வேவ் என்ன பண்ணுதுன்னா ப்ரொடியூஸ் பண்ணுது ரைட்டா. அப்போ இந்த மாதிரி அடிஷனலாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேவ் லென்த்தோட ஃப்ரீக்வன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா காம்ப்டன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி வந்து நம்ம டசன்ட் மேட்டர், ஜஸ்ட் இங்கே வந்து வேவ் லென்த் தான் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்சிடென்ட் ஆகக்கூடிய எக்ஸ்ரேஸ் வந்து ஒரு எலக்ட்ரான் ரெஸ்ட் மாஸ் கூடிய ஒரு எலக்ட்ரான்ஸ்ல வந்து இன்சிடென்ட் ஆகி ஸ்கேட்டர் ஆகுது. அப்படி ஸ்கேட்டர் ஆகக்கூடிய எக்ஸ்ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா அடிஷனலா 100 வேவ் லென்த் இருக்கக்கூடிய ஒரு ரேஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இதுக்கு பேர் தான் சொல்லணும்னா காம்ப்டன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றோம் ரைட்டா. அப்ப இந்த காம்ப்டன் எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் இன்ட்ராக்ஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. காம்ப்டன் எஃபெக்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் இன்ட்ராக்ஷன் ரைட்டா. எதுக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸ்ரேஸ் போட்டானுக்கும் ஒரு ரெஸ்ட் மாஸ் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானுக்கும் இடைப்பட்ட இன்ட்ராக்ஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்டன் எஃபெக்ட் ரைட்டா. இதே இது ராமன் எஃபெக்ட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பியூரா இருக்கக்கூடிய மாலிகுல்ஸ் லிக்விடுக்கும் நம்ம விசிபிள் ரீஜன் இருக்கக்கூடிய அந்த போட்டான் பார்ட்டிகல்ஸும் விசிபிள் பார்ட்டிகல்ஸ்க்கும், அதாவது விசிபிள் போட்டான் பார்ட்டிகளுக்கும் இடைப்பட்ட இன்ட்ராக்ஷன் தான் ராமன் ஸ்கேட்டரிங். அப்ப ரைட்டா, அப்ப காம்ப்டன் ஸ்கேட்டரிங்கும் ராமன் ஸ்கேட்டரிங்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கணும் ரைட்டா. ராமன் ஸ்கேட்டரிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்எலாஸ்டிக், நம்ம காம்ப்டன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் இன்ட்ராக்ஷன், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ரைட்டா. அப்ப இந்த மாதிரி வேவ் போட்டுக்கும் பாத்தீங்கன்னா இது இன்சிடென்ட் எக்ஸ்ரே போட்டான் பார்ட்டிகல் HNu அப்படிங்கக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்குது. இது வந்து M0 அப்படிங்கிற ஒரு ரெஸ்ட் மாஸ் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ரைட்டா. அது என்ன, அது மேல பட்டுட்டு ஒரு ஸ்கேட்டர் ஆகுது. இந்த ஸ்கேட்டர் ஆகக்கூடிய ரேஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 ஸ்கேட்டர் பீம் நமக்கு கிடைக்குது. பீம் ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் ரைட்டா, 2 வந்து நமக்கு கிடைக்குது. அதுல ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இன்சிடென்ட் ஆகக்கூடியதும் வெளியே போகும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அடிஷனலா ஒரு வேவ் லென்த் உருவாக்கிட்டு எமிட் ஆகி போகுது. இப்போ இந்த அடிஷனலா கிடைக்கக்கூடிய வேவ் லென்த் வந்து பாத்தீங்கன்னா இன்சிடென்ட் ரேவோட அந்த வேவ் லென்த் வந்து அதிகமா இருக்கும். முக்கியமான பாயிண்ட், இன்சிடென்ட் ஆகி வெளியேறக்கூடிய அதாவது இன்சிடென்ட் ஆகக்கூடிய பார்ட்டிகல்ஸோட வேவ் லென்த்தை விட ஸ்கேட்டர் ஆகி போகக்கூடிய பார்ட்டிகளோட அந்த வேவ் லென்த் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். அதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் ரைட்டா. நெக்ஸ்ட் இந்த எலக்ட்ரான் வந்து பாத்தீங்கன்னா தனியா அங்கிட்டு மோதிங்கிட்டா வந்துருது. இதுக்கு பேர் பாத்தீங்கன்னா ரீகாயில் எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லுவோம் ரைட்டா. சரி, இந்த ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ரீகாயில் எலக்ட்ரான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ரேஸ்ல அட்டாமிக் பிசிக்ஸ்ல படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன எங்க இருந்து எந்த இடத்துக்கு வந்து டிரான்சிட் ஆகுதா, இல்லாட்டி அவுட்டர் மோஸ்ட் ஆர்பிட் வந்து நம்ம எஜெக்ட் பண்ணி அனுப்பும்போது இன்னொரு எலக்ட்ரான் என்ன பண்ணுவோம், எஜெக்ட் பண்ணி விட்டுரும். அதான் சொன்னா ரீகாயில் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ரைட்டா. அப்ப ஜஸ்ட் இது இங்கிட்டு மூவ் ஆகி வருது. இதுக்கும் சம் எனர்ஜி இருக்கும், இதுக்கும் சம் எனர்ஜி இருக்கும் ரைட்டா. இதோட எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா E = HNu, இதோட எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னா E = HNu0 அப்படிங்கிறது, இதுவும் சம் ஃப்ரீக்வன்சி இருக்கும் ரைட்டா. இதோட வேவ் லென்த் வந்து பாத்தீங்கன்னா இதை விட இதோட வேவ் லென்த் வந்து லாம்டா வச்சுக்கிட்டோம்னா, இதோட வேவ் லென்த் லாம்டா நாட் டேஷ் வச்சுக்கிட்டோம்னா லாம்டா லெஸ் தென் லாம்டா நாட், லாம்டா டேஷ் ரைட்டா. ஏன்னா இந்த லாம்டா டேஷை விட இதோட வேவ் லென்த் எப்படி கம்மியா இருக்கும். ஏன்னா வேவ் லென்த் கம்மியா இருந்துச்சு அப்படின்னா எனர்ஜி அதிகமா இருக்குங்கிறது மீனிங் ரைட்டா. சரி, நெக்ஸ்ட் பாருங்க, இந்த காம்ப்டன் ஸ்கேட்டரிங் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்எலாஸ்டிக் இன்ட்ராக்ஷன், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்கோஹிரண்ட் ஸ்கேட்டரிங் ரைட்டா. இதுல எலாஸ்டிக் இன்ட்ராக்ஷன் அண்ட் இன்கோஹிரண்ட் ஸ்கேட்டரிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பெரும்பாலும் இந்த கேட்கக்கூடிய வென்வேர்டு எதுன்னு பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் இன்ட்ராக்ஷன் அண்ட் இன்கோஹிரண்ட் ஸ்கேட்டரிங், மறக்கவே கூடாது.
நெக்ஸ்ட் பாருங்க it involves x-rays and low atomic number ரைட்டா. அப்ப இது எது இன்வால்வ் ஆகுது அப்படின்னா x-rays ஃபோட்டானும் எலக்ட்ரான், அதாவது எலக்ட்ரான் பார்ட்டிகளும் லோ அந்த எலக்ட்ரான் வந்து தனியா இருக்காது. அந்த எலக்ட்ரான் வந்து எந்த இதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா எந்த மெட்டீரியல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா லோ அட்டாமிக் நம்பர் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ்ல அது எதுன்னு பாத்தீங்கன்னா லைக் கார்பன் தான் எடுத்துக்கிறாங்க. கார்பன் அல்லது கிராஃபைட், இவர் எடுத்துக்கிறது கார்பன் அல்லது கிராஃபைட் ஏதாவது ஒன்று ரைட்டா. அதுதான் இது ரைட்டா. நெக்ஸ்ட் பாருங்க இந்த ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய நம்ம ஆல்ரெடி சொன்னதா லாங்கர் வேவ்லென்த் ப்ரொடியூஸ் பண்ணும். நெக்ஸ்ட் பாருங்க it contains 2 wavelength of scattering beam. அதான் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஒன்னு இன்சிடென்ட்டும் போகும், நெக்ஸ்ட் இந்த ஸ்கேட்டர் ஆகி வரக்கூடிய இன்னும் அடிஷனலா ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வேவ்லென்த் வந்து பீம் வந்து அதிகமான வேவ்லென்த் இருக்கும் ரைட்டா. சரி நெக்ஸ்ட் பாருங்க சேஞ்ச் இன் வேவ்லென்த். அந்த காம்ப்டன் ஸ்கேட்டரிங்கான ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்று. இது ப்ராப்ளத்திலையும் கேட்டிருக்காங்க. இது வந்து நாட் ஓன்லி யூஜிடிஆர்பி, பிஹெச்டிஆர்பி, பாலிடெக்னிக், நெட், செட்டு கட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமான ஒன்று. இந்த டெல் லேம்டா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆகக்கூடியதான் பார்த்தீங்கன்னா டெல் லேம்டா டேஷ் மைனஸ் லேம்டா சீக்குவல் டு இந்த இருக்கும். அதான் இந்த டெல் லேம்டா ரைட்டா. டெல் லேம்டா அப்படிங்கிறது ஷிஃப்ட் ஆகக்கூடிய வேவ்லென்த் தான். சார் ஷிஃப்ட் ஆகக்கூடிய வேவ்லென்த் ஏன் வந்து லேம்டா டேஷ் அது முன்னாடி போட்டுக்கோம்னா இது வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா இதான் அதிகமாக இருக்குன்னு சொல்லிக்கோம். அப்போ இதை மாற்றி போட்டால் நமக்கு மைனஸ் கிடைக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டெல் லேம்டா அப்படிங்கிறது லேம்டா டேஷ் மைனஸ் லேம்டா, அதாவது சேஞ்ச் இன் வேவ்லென்த். இதை இன்னொரு டைம் எப்படி சொல்லலாம் பார்த்தீங்கன்னா காம்ப்டன் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ காம்ப்டன் ஷிஃப்ட் டெல் லேம்டா ஈக்குவல் டு h/m0c into 1 minus cos theta. சரியா, இந்த ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா இந்த ரிலேஷனை பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃப்ட் ஆகக்கூடிய வேவ்லென்த் ஆஃப் தி ஸ்கேட்டரிங் பீம் இருக்கு பார்த்தீங்களா, எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்லி தீட்டா மட்டும்தான். தீட்டானது இந்த ஸ்கேட்டர் ஆகி போகக்கூடிய ஆங்கிளை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருக்கே தவிர்த்து இண்டிபெண்டன்ட் ஆஃப் வேவ்லென்த். இந்த படம் பார்த்தீங்கன்னா இட் இஸ் சேஞ்ச் ஆகக்கூடிய இந்த வேவ்லென்த் பாருங்க காம்ப்டன் ஷிஃப்ட் இண்டிபெண்டன்ட் ஆஃப் இன்சிடென்ட் ரே வேவ்லென்த். நெக்ஸ்ட் நேச்சர் ஆஃப் தி ஸ்கேட்டர். அந்த மெட்டீரியல் அண்ட் வேவ்லென்த் இன்சிடென்ட் ஆகக்கூடிய ஃபோட்டான் பார்ட்டிகல்ஸோட வேவ்லென்த் ரெண்டையுமே இண்டிபெண்டா இருக்கும். எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா ஒன்லி தீட்டா, அதாவது ஸ்கேட்டர் ஆகி போகக்கூடிய ஆங்கிளை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க இந்த டெல் லேம்டா இருக்கு பாத்தீங்களா, இந்த டெல் லேம்டால h அப்படிங்கிறது வந்து பிளாங்க் கான்ஸ்டன்ட், m0 அப்படிங்கிறது மாஸ் ஆஃப் தி எலக்ட்ரான் அட் ரெஸ்ட், நெக்ஸ்ட் சிங்கிறது வெலாசிட்டி ஆஃப் லைட், தீட்டாங்கிறது நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆங்கிள் ரைட்டா. இது எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி மேக்ஸிமம் வேல்யூ நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா தட் இஸ் டெல் லாம்டா ஈக்குவல் டு 0.0243 ஆம்ஸ்ட்ராங். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் வேர்டு. இதுவும் தான் ரொம்ப முக்கியமான. இது பேர் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா காம்ப்டன் வேவ்லென்த் அப்படின்னு சொல்லுவாங்க ரைட்டா. முக்கியமான ஒன்று காம்ப்டன் வேவ்லென்த். இது வந்து ஒன் வேர்ட்ல கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேவ் நேச்சர் ஆஃப் எலக்ட்ரான். இந்த வேவ் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து வேவ் நேச்சர் டுவாலிட்டி அப்படிங்கிற வேவ் பார்ட்டிகல் டுவாலிட்டி டி பிராக்லி ஹைபோதீசிஸ் நம்ம பார்த்தோம். லாம்டா ஈக்குவல் டு h/p அப்படிங்கிறது பார்த்தோம் ரைட்டா. அதுல இருந்து வந்துக்கூடியது தான். அதுல இந்த வேவ் நேச்சர் வந்து எலக்ட்ரானுக்கு எப்படி இருக்குது, இதோட அப்ளிகேஷன்ஸ்லாம் இதை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன கான்செப்ட் எல்லாம் டெரைவ் பண்ணலாம் அப்படிங்கிறத அதில் பார்க்க போறோம். முக்கியமான ஒன்று இதில் பாருங்க, எலக்ட்ரான்ஸ் மூவ்ஸ் அரௌண்ட் தி நியூக்ளியஸ் as a wave packet. அது எப்படின்னா நமக்கு என்ன நினைச்சிருக்கோம்னா நியூக்ளியஸ் இருக்குது ஆட்டத்துல, அதை சுற்றி வந்து எலக்ட்ரான் க்ளவுட் நம்ம சுற்றி வருது எலக்ட்ரான். அது வந்து எலக்ட்ரான் வந்து முன்னாடி எப்படின்னா அப்படியே இந்த ஆர்பிட் வந்து அப்படியே சுற்றிட்டு வருது நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இவர் நம்ம ஹைசன்பர்க், ஐன்ஸ்டீன் இந்த மாதிரிலாம் நிறைய சயின்டிஸ்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா போர் தியரிக்கு அப்புறம் தான் நிறைய நமக்கு வருது. போர் ஆட்ட மாடல், அதுக்கப்புறம் அந்த ஆட்ட மாடலில் ஹைசன்பர்க்லாம் அந்த டேர்ம்ஸ் எல்லாமே பாலி இவங்க எல்லாமே கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான்ஸ் மூவ்ஸ் அரௌண்ட் தி நியூக்ளியஸ் as a wave packet-ஆ சுற்றி வருது. வேவ் பாக்கெட்னா எப்படின்னா இப்படி நம்ம சுற்றிட்டு வருது அப்படிங்கிறத சொல்ல வராங்க ரைட்டா. அப்போ எலக்ட்ரான்ஸ் மூவ்ஸ் அரௌண்ட் தி நியூக்ளியஸ் as a wave packet. நெக்ஸ்ட் பாருங்க இன் சவுண்ட் இன் ஸ்ட்ரெயிட் ஸ்டாண்டிங் வேவ். ஸ்டாண்டிங் வேவ் இப்படி. அப்போ சவுண்ட் வேவ்ஸ்ல வந்து அந்த வேவ் பார்ட்டிகல் அந்த என்ன சொல்றது எனர்ஜி வந்து எப்படி டிராவல் ஆகும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் வேவ் ஃபார்மேட்ல இருக்குது. ஸ்டாண்டிங் வேவ் ரைட்டா. சரி நெக்ஸ்ட் பாருங்க எலக்ட்ரான் எக்ஸிஸ்ட் as a standing wave in each orbit ரைட்டா. அப்ப இதுல எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாண்டிங் வேவும் இருக்குது. ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டா இருக்கிறதுனால நமக்கு வந்து பிடிச்சி போட்டிருக்கோம். ஸ்ட்ரெயிட் லைன்ல விழும்போது இப்படி வரும் நமக்கு ரைட்டா. அப்ப அந்த எலக்ட்ரான் வந்து எப்படி வந்து ஆர்பிட்ல இருக்குது சுற்றி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் வேவ் ஆனது எப்படி சொல்லுவாங்கன்னா வேவ் பாக்கெட்ல நமக்கு போய் இருக்குது. அதான் முக்கியமான பாயிண்ட். நெக்ஸ்ட் பாருங்க இனி சர்க்குலர் ஆர்பிட் வந்து சர்க்குலரா இருக்குது. அப்ப இட் ஹேஸ் சம் மொமெண்டம் தட் இஸ் ஆங்குலர் மொமெண்டம் L ஈக்குவல் டு L இருக்கா. L அப்படிங்கிறது ஆங்குலர் மொமெண்டம். கிளாசிக்கல் ரிலேஷன் படி நம்ம போட்டோம் பார்த்தீங்கன்னா L ஆர்பிட்டல் ஆங்குலர் மொமெண்டம் L கேபிட்டல் L. அப்ப இதை வந்து எப்படி இருக்கலாம் mvr எழுதிக்கலாமா, mvr ரைட்டா. அப்ப mன்றது மாஸ், vங்கிறது வெலாசிட்டி, rங்கிறது இந்த ரேடியஸ் ஆஃப் தி ஆர்பிட் ரைட்டா. அப்ப L ஈக்குவல் டு r நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா L ஈக்குவல் டு r கிராஸ் p நம்ம எழுதுவோம். நம்ம அதான்
பிங்கிறதுனா எம்பி, ஆறுங்கிறது இந்த இடத்துல ரேடியஸ் ரைட்டா. அப்போ இந்த மொமெண்டம் ஆங்குலர் மொமெண்டம் ஈக்குவல் டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவாண்டம் ரிலேஷன் படி n h cross டைம்ஸ் இருக்குது. அப்போ h cross அப்படிங்கிறது h by 2 pi, n அப்படிங்கிறது இண்டீஜர், இட் இஸ் ஏ குவான்டைசேஷன் ரூல் ரைட்டா. அப்போ ஆர்பிட்டலில் வந்து எலக்ட்ரான் சுற்றி வருது அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இண்டீஜர் நம்பர் ஆஃப், அதாவது இன்டெக்ரல் மல்டிபிள்ஸ் ஆஃப் h cross ரைட்டா. அது முக்கியமான ஒன்று, இன்டெக்ரல் மல்டிபிள்ஸ் ஆஃப் h crossல இருக்குது ரைட்டா. சரி, நெக்ஸ்ட் பாருங்க, பார்ட்டிகல் இன் ஏ பாக்ஸ், particle moves as a matter wave, exist elastic collisions with box. இது முக்கியமான ஒன்று. அப்போ நம்ம வந்து இதோட அப்ளிகேஷன் எங்கே பார்த்துருக்கோம்னா நம்ம வந்து பார்ட்டிகல் இன் பாக்ஸ் 1 dimensional 2 dimensional 3 dimensional நம்ம பார்த்துருக்கோம். குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஸ்க்ராடிஞ்சர் வேவ் ஈக்குவேஷன்ஸை வச்சு நம்ம சால்வ் பண்ணுவோம் ரைட்டா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ட்டிகல் இருக்குது அப்படின்னா இந்த வாலோட எட்ஜ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த வால் அட் தி வால், இந்த வாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிளிடியூட் வந்து 0வாக இருக்கும். அதான் போட்டு பார்த்தீங்கன்னா ஆம்பிளிடியூட் இஸ் 0 at a wall. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்லி எலாஸ்டிக் கொலிஷன் ரைட்டா. இதில் வந்து இந்த வால் வந்து இம்பெனட்ரபிள், கம்ப்ளீட்லி எலாஸ்டிக் கொலிஷன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாலில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி வந்து என்னது, அதோட ஆம்பிளிடியூட் வந்து கம்ப்ளீட்டாக 0 ஆயிடுது. ஏன்னா வந்து இதில் மோதும்போது எலாஸ்டிக் கொலிஷன் அப்படின்னு சொல்லுறதுனால ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதாவது முன்னாடி பின்னாடி தான், முன்னாடி இந்த வாலில் மோதிட்டு திரும்ப கிட்ட அப்படி இப்படி மோதுறதுனால என்ன ஆகுதுன்னா எனர்ஜி கன்சர்வ்டாக இருக்குது. நமக்கு அந்த வாலில் வந்து ஆம்பிளிடியூட் வந்து 0 இருக்குது. அதான் முக்கியமான ஒன்று. பார்ட்டிகல் இன் ஏ பாக்ஸ், particles moves as a matter wave ரைட்டா. அப்போ நம்ம வந்து உள்ளக்க போகக்கூடிய அந்த வேவ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் ப்ரொடியூஸ் வேவ் ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ அதனால வந்து வாலில் போகும்போது நமக்கு வந்து ஆம்பிளிடியூட் வந்து 0வாக இருக்குது. அப்போ அதோட எனர்ஜி என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து நம்ம டெரைவ் பண்ணுவோம். ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, En = n square pi square h cross square by 2ma². இதை வந்து நமக்கு அந்த பார்ட்டிகல் பாக்ஸ் வந்து மேட்டர் வேவ் யூசிங் தி டி ப்ராக்லி ஹைபாதிசிஸை யூஸ் பண்ணி கூட இந்த ஃபார்மேட்டை நம்ம கொண்டு வரலாம். அதாவது நமக்கு எப்படி தெரியுமா, E = p² by 2m தெரியுங்களா. இதை கூட நம்ம வச்சு கூட நம்ம போட்டுக்கலாம் ரைட்டா. இப்படினாலும் நமக்கு வந்துடும். அப்போ சிம்பிளாக நம்ம என்ன இந்த பிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொமெண்டம் சொல்லியிருக்கோம். இந்த n h cross போட்டு பார்த்தீங்கன்னா n square h cross square இதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு வந்து இது கிடைச்சிடும் ரைட்டா. அப்போ என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா வேவ் நேச்சர் வந்து எலக்ட்ரானுக்கு இருக்குது. எலக்ட்ரான் அஸ் நத்திங் பட் வேவ் நேச்சர் ரைட்டா. இது முக்கியமான பாயிண்ட். சரி, இது எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நடத்துறதுல எதுவும் குறை இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சொன்னீங்க அப்படின்னா ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் ரைட்டா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.